அனைவருக்கும் வணக்கம். நம்ம அக்னி வேஸ்ட் சேனல் மூலியமா டெய்லி ஒரு மொபைல் சர்வீஸ் கற்றுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன மொபைல் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தோம்னா நோக்கியா 1200. இந்த மொபைல் டிஸ்பிளே ஃபால்ட்டுனா என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். மொபைல் ஆன் ஆகிடுச்சு, ஆனால் டிஸ்பிளே தெரியல. பார்த்தீங்க, இப்போ டிஸ்பிளே எப்படி மாற்றலான்ற பார்ப்போம். பேட்டரியை கழட்டிடலாம், சிம்மை கழட்டிக்கலாம். இப்படி கழட்டிக்கிங்க. லைட் அப்படி எடுத்துட்டிங்கனாவே போதும். ஃபஸ்ட்டு இதை ரிமூவ் பண்ணிக்கிங்க. ஸ்டிப்பு பொறுமையாக எடுத்திங்கனாவே லாக்கு ரிமூவ் ஆயிரும். இந்த பக்கம் ஒரு ஓப்பன், இங்கிட்ட ஒரு லாக், 2 லாக்கு எடுத்துட்டிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இப்படி எடுத்துருங்க. இப்போ இந்த இடத்துல லைட்டாக ஓப்பன் பண்ணணும். இது ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதுதான் டேமேஜ் ஆன டிஸ்பிளே. இது ஓரம் வச்சிடும். இது புது டிஸ்பிளே, இது டேமேஜ் ஆன டிஸ்பிளே. இந்த டிஸ்பிளே ஸ்டிப்பில் ஃபஸ்ட்டு இதை கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஓகே, இதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படிங்க பார்த்தீங்கன்னா ஒன் சைடு இப்படி வச்சுருங்க. திரும்ப இந்த சைடு அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், லாக் ஆகிக்கும். அதுக்கப்புறமா இந்த சீல்டு எடுத்து அப்படியே இந்த ஹோல்ஸில் இந்த இதை வச்சுருங்க, லாக் பண்ணிக்கோங்க. மற்ற 4 ஹோல்ஸும் கரெக்டாக வர மாதிரி கனெக்ட் பண்ணிக்கங்க. கரெக்டாக வந்துடும். அப்படியே இந்த பக்கம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த பக்கம் அதுதான். ஓகே, அப்படியே ஆன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஓகே, டிஸ்பிளே மாற்றியாச்சு. ஃபுல்லாக 6 ஸ்க்ரூவையும் போட்டுங்க. ஃபேனில் எடுத்துங்க. அப்படியே சும்மா லைட்டாக மேலே வச்சிங்கன்னா அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள், உட்காந்துக்கலாம். ஓகே, நோக்கியா 1200 டிஸ்பிளே மாற்றியாச்சு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.